Hellcat. Hi and welcome back to Pit Stop. நான் ஹரிஷ் ராம். ரொம்ப நாளாகவே நிறைய பேர் கமெண்ட்ஸில் காரி துப்பிட்டு இருந்தீங்க. பிகாஸ் ரீசன் என்னென்னா நான் பேசுகிற எதுவுமே நிறைய ஆடியோவில் வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு மைக் ஒன்று வாங்கிட்டு நான் பிக் பில்லியன் டேயில். எதுவுமே இல்லை, பெரிய அளவு மைக்லாம் நம்ம எதுவும் வாங்கலை. பட் ஐ கெஸ் நான் ரிவ்யூ பார்த்த வரைக்கும் இந்த மைக் நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ ஐ ப்ரிஃபர் திஸ் ஒன். ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு, 775 வாங்கினேன் நான். இட்ஸ் BOYA M1 மாடல். இன்னைக்கு இந்த மைக்கை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மைக்கோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றது இனிமேல் தான் எனக்கு தெரியும். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டு இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றது இப்போ நம்ம பார்ப்போம். Alright, so this is the package from Flipkart. It obviously poor packaging-நே சொல்லலாம். ஏன்னா பேக்கேஜ் வரும்போதே இந்த கண்டிஷன் தான் வந்தது. பாவம் அவர் எக்ஸிக்யூட்டிவ் சொல்லி தப்பில்லை, நான் அவரே மழையில் தான் தான் வந்தார். பட் ஸ்டில் இதில் உள்ள ப்ராடக்ட் என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்டோட ப்ரைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா 775க்கு கிடைச்சது பிக் பில்லியன் டேயில். பெருசாக இதுக்கு ஒன்றும் ஆஃபர் எதுவும் இல்லை. ஸோ பேக்கேஜ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதுதான் பேக்கேஜ். இது லெவாலியர் மைக்ரோஃபோன், மைக்ரோ கார்பெட். சேம் மைக்ரோஃபோன் வந்து நான் இங்கே லோக்கல் ஷாப்ஸில் விசாரிக்கும் போது 1150 1250 சொன்னாங்க. பட் 775 இன் ஃப்ளிப்கார்ட், 755 இன் ஃப்ளிப்கார்ட் இஸ் அ வெரி குட் டீல்னு சொல்லலாம். ஓகே, ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, சூப்பர். இது கூட பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கேரி கேஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. BOYA பிராண்டிங். பாக்ஸில் வேறு என்ன இருக்குது? ஓகே, ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஐ கெஸ் இதுக்கு ஒரு வாரண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு யூசர் கைட். ஓகே, ஸ்ட்ரெயிட் அவே பேக்கில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேக் நமக்கு கிடைக்கிறது தான். இந்த கேபிள் 20 feet சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தான ஒரு கேபிள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வெளியே வேறு எங்கேயாவது ஷூட் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ இல்லை உங்கள் கேமராலேயோ கனெக்ட் பண்ணிட்டு ஒரு லென்த்தில் வச்சு நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சு ஷூட் பண்ணுற அளவுக்கு ஒரு லென்த்தான கேபிள் 20 feet கொடுத்துருக்காங்க. இதுதான் 3.5mm ஜாக், மைக்ரோஃபோன். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ரன்ச் ஜாக்கம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் வந்து உங்கள் பெரிய பெரிய ஆடியோ சிஸ்டமில் மைக்கில் அதை கனெக்ட் பண்ணோன்னா நீங்கள் இந்த ஜாக் யூஸ் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் இந்த மைக்கில் வந்து நீங்கள் அடிஷ்னலாக இந்த பேட்டரியும் போட்டால் தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ பேட்டரியை போட்டுருவோம். கூட கொஞ்சம் நாய்ஸ் எலிமினேட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன பட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, பேட்டரியை போட்டுடலாம். ஓகே, இப்படி தான் போடணும்னு நினைக்கிறேன். பிகாஸ் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு மைக் நான் வாங்குறது. அஃப்கோர்ஸ் ஸோ இதுதான் பேட்டரி போடணும். பேட்டரியை போட்டுடலாம். ஓகே, நவ் ஐ கெஸ் மைக் இஸ் ரெடின்னு நினைக்கிறேன். இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்றதை பார்ப்போம். இதில் வந்து கேமராஸ்க்காக ஆஃப் ஸ்மார்ட் ஃபோன். இப்போ இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றது இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். பட்டன் போட்டுடலாம். நாய்ஸ் விண்ட் சவுண்டில் கம்மியாகும்னு நினைக்கிறேன். இதனால் நம்ம இப்போ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு ஃபோன் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நீங்கள் கேட்டுருக்க இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய கேமராவில் இருக்க மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதோட ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட ஆடியோ குவாலிட்டி. இதனால நான் இது இப்படி தான் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் நிறையா வாய்ஸ் சரியாக கேட்கலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆச்சு. ஸோ இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ நான் அந்த மைக் கனெக்ட் பண்ணுறேன். அந்த மைக் கனெக்ட் பண்ணதும் அதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க இந்த ஆடியோ குவாலிட்டி இந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ
இதுதான் அதோட ஆடியோ குவாலிட்டி. இப்போ உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். நான் அந்த கேமராவில் ரெக்கார்ட் பண்ண அது இன்டர்னல் மைக்கோட ஆடியோ கேப்சர் பண்ண குவாலிட்டிக்கும் இப்போ இருக்க ஆடியோ குவாலிட்டிக்கும் ஐ கெஸ் கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்மாஸ்பரிக் நாய்ஸ் மோஸ்ட்லி கேப்சர் பண்ணாது மைக். ஆனால் நார்மலா நீங்க யூஸ் பண்ற இன்டர்னல் மைக் இட் இட் பி இன் யோர் ஸ்மார்ட் போன் ஆர் இன் யோர் கேமரா அது கண்டிப்பா அட்மாஸ்பரிக் நாய்ஸ் எல்லாமே கேப்சர் பண்ணும். நல்லாவே தெரிஞ்சதை இப்போ நல்லா வீடியோ போட்டுட்டு இருந்தேன் அதுக்கு மன்னிச்சுக்கோங்க. பட் இப்போ மைக் வந்துச்சு ஐ கெஸ் இப்போ இந்த ஆடியோ குவாலிட்டி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மைக் அவ்வளவு காஸ்ட்லி மைக் கிடையாது. 775 இஸ் அ டீசென்ட் அமௌண்ட். ஐ கெஸ் இட் வில் கெட் த ஜாப் டன் தான் நினைச்சிட்டு இருக்கேன் நான். இதுல வாங்க பாத்தீங்கன்னா பிளிப்கார்ட்ல வாங்கினதுனால அதுல லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுக்கிறேன். இன் கேஸ் இந்த ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கு, நீங்க கண்டென்ட் கிரியேட்டரா இருந்து நீங்க ஒரு மைக் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆடியோ குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா அப்கோர்ஸ் யூ கேன் கோ ஹெட் அண்ட் பை திஸ் மைக். அப்கோர்ஸ் இது பாத்தீங்கன்னா ஒரு 20 மீட்டர்ஸ் லென்த் கேபிள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லென்த்தான கேபிள். நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் வேணா கிட்டத்தட்ட 20 ஃபீட் வரைக்கும் நீங்க டிஸ்டன்ஸ் ஷாட் வச்சு நீங்க ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு ஒரு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் லென்த் இந்த கேபிள் இருக்கு. ஸோ ஃபர்தர் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுவேன், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். ஸோ கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்க எதாவது சரி பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ்ல தயவு செஞ்சு போடுங்க. ப்ளீஸ் ஷேர் அண்ட் லைக் திஸ் வீடியோ. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுலையும் சப்ஸ்கிரைப் பண்ண 500+ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மிக்க நன்றி. ஸோ until I see you in the next video, Shah from Harisham with the update. Bye everyone.